ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கேஜிஎஃப் சாப்டர் 2 இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குங்க. படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தாங்க பார்த்துட்டு வந்தேன். தேட்டர் முழுக்க விசில் சத்தம் கிழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு ஃப்ரேமுமே ராக்கி பாய் செம்ம ஸ்டைலிஷாக செம்ம ஹேண்ட்ஸமாக இருந்தார். அவர் சொல்கிற டைலாக்கு தமிழ் டைலாக்ஸ்லாம் சூப்பராக எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து கேரக்டர்ஸ்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கேரக்டர்ஸ்லாம் செகண்ட் பார்ட்டில் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி ரேட்டிங், ஸ்க்ரீன் ப்ளே, டேரக்ஷன் எல்லாமே பிச்சு எடுத்துட்டார் நம்ம பிரசாந்த் நீல் சார். அப்புறம் ஸ்டண்ட்டு பார்த்திங்கன்னா அன்பறிவு அவங்க 2 பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க ஸ்டண்ட்ஸை. அப்புறம் சினிமோட்டோகிராஃபிலாம் கேட்கவே வேணாங்க, வேறு லெவலில் கிழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கொரியோகிராஃபி, டான்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரவி பஷூர் அவர்லாம் சூப்பராக பண்ணியிருக்காருங்க. பிஜிஎம்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்கிறத செகண்ட் பார்ட் அந்த கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக கொடுத்துருக்காரு. ஸோ கிளைமேக்ஸ்லாம் அந்த ட்விஸ்ட்டுலாம் ஐயோ சொல்லவே வேணாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அவங்க அம்மா சென்டிமெண்ட்டு, ராக்கி பாய் ஏன் இப்படி இவ்வளோ பேராசையப்படுறாரா அப்படின்னு சொல்லி கிளியரான எக்ஸ்பிளேஷன் வந்து செகண்ட் பார்ட்டில் கொடுத்துருப்பாங்க செகண்ட் ஹாஃபில். அதெல்லாம் இப்போ கேட்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன புகழ்ந்து பேசுகிறானே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் வெளில வரப்ப நான் சொன்னதெல்லாம் ரியல்னு நீங்கள் நம்புவீங்க. அந்த அளவுக்கு வேற மாதிரி எடுத்துருக்காருங்க பிரசாந்த் நீல். பாகுபலி எவனாச்சும் இனிமேல் கேட்டால் பாகுபலின்னு சொல்ல மாட்டான், கேஜிஎஃப் 2 தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. சஞ்சய் தட்டு, ரவீனா டண்டூன், அப்புறம் நம்ம யாஷ் எல்லாமே ஆக்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆண்ட்ரோஸ், அந்த கேரக்டர்ஸ்லாம் அப்படியே மைண்ட்லேயே ஞாபகம் இருக்குங்க. அந்த ஆண்ட்ரோஸ், ராக்கி, ரீனா, ரித்திகா சிங், அந்த கேரக்டர்ஸ் அப்படியே மைண்டுக்குள்ளே விட்டுட்டு இருக்குங்க. அதுதான் இந்த படத்தோட பெரிய சக்ஸஸ் சொல்லாங்க. இந்த செகண்ட் பார்ட் வந்து நம்ம ஃபஸ்ட் பார்ட் மிஸ் பண்ணிட்டுமே ரொம்ப வர்ஸ்ட் பண்ணியிருப்போம். பட் இந்த செகண்ட் பார்ட்டுக்கும் சேர்த்து ட்ரீட் செம்மையாக தந்திருக்காரு நம்ம பிரசாந்த் நீல் சார். ஸோ இந்த படத்தை கண்டிப்பாக நம்ம தேட்டரில் தான் பார்க்கணும். அப்படி தேட்டரில் பார்க்காம இந்த மொபைலில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சத்தியமாக வேஸ்ட்டு. வெரி சூப்பரான படங்க. இது இந்தியன் சினிமாவுக்கு ஒரு மைல் ஸ்டோன் கண்டிப்பாக. ஸோ வாட்ச் ஆன் த தேட்டர்ஸ். நீங்களும் கேஜிஎஃப் மூவி இனிமேல் பார்க்க போகிறீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூஸையும் கமெண்ட்ஸையும் பண்ணிவிடுங்க. ஸோ தேங்க்யூ கைஸ். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பை ஃப்ரம் எஸ்கே.